நீங்கள் அந்த தேங்க்ஸ் கார்டில் ஒரு விஷயம் இப்போ மேபி இந்த நேர்காணல் முடிஞ்சப்புறம் போய் பாருங்க, அதில் நேச்சர் சவுண்ட்ஸ் போட்டிருக்கோம். அது ஆக்சுவலாக ஒரு சிம்பனி மாதிரி இருக்கும். அதை பண்ணது வந்து நான் யோசிச்சோ இல்லை மியூசிக் டைரக்டரோ நாங்கள் பண்ணது யாருன்னா சுரேன். சவுண்ட் மிக்சிங் பண்ணுற டைமில் சொன்னது, நான் ஒன்று பண்ணுறேன், நீங்கள் என்ன ஏதுன்னு கேட்காதீங்க, ஆனால் நான் ஒன்று பண்ணி காட்டுறேன். எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஏன்னா சுரேன் பார்க்கும்போதே தெரியுது அவன் மனசில் ஏதோ ஒன்று ஒரு பிக் ஐடியா கிராக் பண்ணால் ஒரு கண்ணில் ஒரு லைட் எரியும்ல, அது தெரியுது. அதனால கேட்கக்கூடாது, அதான் அதுக்கான மரியாதைன்ட்டு நீ என்ன வேணா பண்ணு, நான் வந்து பார்க்குறேன். அதுக்கு ஹீ சோர்ஸ் லாட் ஆஃப் நேச்சர் சவுண்ட்ஸ் அண்ட் அதை சும்மா ரேண்டமாக போடல. அதில் ஒரு டியூன் இருக்கும், நல்லா கவனிச்சிங்கன்னா ஒருத்தர் பேர் வரும்போதும் அது ரொம்ப பொருத்தமாக மாறும். தேங்க்ஸ் கார்டில் ஜானகி அம்மா பேர் வரும்போது, ராஜா சார் பேர் வரும்போது, ப்ரொடியூசர் வரும்போது, அஃப்கோர்ஸ் என் பேர் எண்டில் தான் வரும். ஸோ ஒன்று மாறும்போது ஒன்று வந்து அப்புறமா தான் இட் கோஸ் இன் டு த 96. இது அவ்வளோ இதமாக இருந்துச்சு.